கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினாலே உங்களுக்கு யாருக்குமே என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நாத்திகன் ஒரு கிறிஸ்தவனை பார்த்து இப்படியாக சொன்னாராம். என்ன சொன்னாராம் என்றால், இந்த சமுதாயத்திலும் சமூகத்திலும் நான் ஒரு கிறிஸ்தவனை போல வாழாமல் இருப்பதே நான் பெருமையாக எண்ணுகிறேன் என்று சொன்னாராம். அந்த கிறிஸ்தவன் இந்த கடவுள் மறுப்பாளரை பார்த்து சொன்னாராம், ஏன்பா அப்படி சொல்ற, ஏன் என்ன காரணத்தை நிமித்தம் இப்படி சொல்ற அப்படின்னு கேட்டாராம். அதற்கு இந்த கடவுள் மறுப்பாளர் சொன்னாராம், ஆமாப்பா, இந்த சமுதாயத்திலும் சமூகத்திலும் அநேக தேவைகள் இருக்கிறது. வறுமை உள்ளவனுக்கு பசி இருக்கிறது. பசியா இருக்கிறவன் ஏதாவது ஒரு தேவைன்னா நீங்க என்ன சொல்றீங்க, ஜெபம் பண்ணுங்க, தேவன் உங்களுக்கு கொடுப்பாரு. இல்லைன்னா நீங்க அவனிடத்தில் ஜெபம் பண்ணிட்டு நீங்க என்ன பண்றீங்க, அந்த இடத்தை விட்டு கடந்து போறீங்க. ஆனா நான் அப்படி இருக்க முடியாது. அவனுக்கு நான் ஏதாவது வாங்கி கொடுக்கணும், அவனுடைய பசியை ஆற்றணும், அவனுடைய வறுமையிலிருந்து அவனை தப்பித்துக் கொள்வதற்கு ஏதாவது உதவியை நான் செய்ய வேண்டும். இந்த சமுதாயத்திலும் சமூகத்திலும் என்னுடைய பங்களிப்பு ஏதாவது இருக்க வேண்டும். நான் உங்களை மாதிரி ஜபத்தை காரணம் காட்டி என்ன பண்ணிட முடியாது, அந்த இடத்தை விட்டு இந்த சமுதாயத்திலிருந்து என்ன பண்ண முடியாது, ஒழித்து கொள்ள முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அப்படி என்றால் இந்த கிறிஸ்துவனுடைய ஜபம் மற்றவருடைய வாழ்க்கையில எப்படி பிரதிபலித்து இருக்கிறது, இல்ல மற்றவர்கள் இந்த கிறிஸ்தவர்களையும் கிறிஸ்துவனுடைய ஜபத்தையும் எப்படி பார்க்கிறாங்க அப்படிங்கறதுதான் இந்த காணொளியில நம்ம சிந்திக்க இருக்கிறோம். முதலாவது, இந்த கிறிஸ்தவர்கள் ஆகிய நாம் இந்த ஜபத்தை அநேக வேளையில எப்படி பார்க்கிறோம், இந்த ஜபத்தின் வழியாக ஜபத்தை எப்படி அணுகிறோம், இந்த ஜப வாழ்க்கை எதற்காக பயன்படுத்துகிறோம் என்றால், ஒரு மாயாஜாலத்தை போலதான் இந்த ஜபத்தை நாம பார்க்கிறோம். இல்ல ஏதாவது ஒரு மந்திரம் சொல்வது போலதான், ஏதாவது ஒரு மந்திரத்தை சொல்லி நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு அதிசயம் நடந்துராதா, ஏதாவது ஒரு அற்புதம் நடந்துராதா, அது போன்றுதான் அந்த ஜபத்தை அப்படி மட்டும்தான் பார்க்கிறோம். ஆனால் தேவன் நம்முடைய வாழ்க்கையில ஜபத்தை அப்படி நாம ஒருபோதும் பார்க்க தேவன் அனுமதிப்பதில்லை. உதாரணத்துக்கு நாம் சொல்ல வேண்டும் என்றால், மனிதர்கள் செய்யக்கூடிய செயலுக்கு மாற்றாக தான் இந்த ஜபத்தை பார்க்கிறோம். மனிதர்கள் தான் செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாம, மனிதர்கள் தான் செய்ய வேண்டிய வேலையை செய்யாம ஜபம்னு ஒண்ணு பண்ணிட்டா தேவன் அங்க செய்துடுவார் அப்படிங்கறதுதான் கிறிஸ்தவ வட்டாரங்களை கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில தான் நாம் ஜபமும் செய்து கொண்டிருக்கிறோம். சில உதாரணங்களை நாம பார்ப்போம் என்றால் நமக்கு புரியும்னு நினைக்கிறேன். உதாரணத்துக்கு பள்ளி மாணவர்கள் என்ன பண்ணாங்க, படித்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாள் எக்ஸாம் வந்துடும். சோ அந்த பள்ளி மாணவர்கள் வெறுமன ஜபம் மட்டும் பண்ணா போதும், 3 வேளையும் உபவாசம் விட்டு ஜபம் மட்டும் பண்ணா போதும், அவர்கள் நல்ல தேர்ச்சி அடைவார்கள் என்பது எப்படி தவறான நம்பிக்கையோ, அநேக வேளையில ஜபத்தை நாம் அப்படிதான் பயன்படுத்துறோம். அப்படி என்றால் இந்த பள்ளி மாணவர்கள் படிக்க வேண்டும், அதற்கான முயற்சி செய்ய வேண்டும், கவனிக்க வேண்டும், பிறகு தேவனை சார்ந்து நீதிக்குட்பட்டு அவங்க என்ன பண்ணணும், தேர்ச்சி எழுதும் போது அதற்கான பலனை தருகிறார். இங்க அவங்க படிக்காம கவனம் செலுத்தாம 3 வேளையும் ஜபம் மட்டும் செய்து பரீட்சை எழுதினா எப்படி தேவன் பலன் கொடுக்க மாட்டாரோ, அநேக வேளையில் நம்முடைய ஜபத்திற்கு அதனால்தான் பலன் இல்லை. நாம் செய்ய வேண்டிய செயலை செய்யாம நாம் செயலுக்கான மாற்றாக மட்டுமே ஜபத்தை என்ன பண்ணிருக்கோம், வைத்துக் கொண்டு இருக்கிறோம். இரண்டாவது உதாரணம், யாராவது ஒருத்தர் வியாதியா இருக்கிறாங்கன்னு வைத்துக்கோங்க. அவங்க எந்த மெடிசனும் எடுக்கல, டாக்டர்கிட்ட போகவே இல்லை, அவங்களுக்கு என்ன சொல்றது, அவங்க மருந்து எதுவுமே எடுத்துக்காம 3 வேளையும் ஜெபம் பண்றாங்க. இல்ல அவர்களை சுத்தி ஏதோ உறவினர்கள் இல்ல விசுவாசிகள் ஜெபம் பண்ணி கொண்டே இருக்கிறாங்கன்னா அங்க எப்படி சுகம் கிடைக்காதோ அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையும். நாம் செய்ய வேண்டிய கடமைகள், நாம் செய்ய வேண்டிய பொறுப்புகளை நாம் செய்ய வேண்டும். அதோடு கூட தேவனை சார்ந்து இருக்கும் போது, தேவனிடத்தில் விண்ணப்பிக்கும் போது தேவன் அதற்கான பலனை கொடுப்பார். சில வேளைகள்ல எக்ஸப்ஷன் இருக்குங்க, விதிவிலக்கு இருக்கு. அது என்னவென்றால், உடனடியாக ஏதோ ஒரு விபத்து நடந்துருச்சு, நாம மருத்துவமனை கூட்டிட்டு போறோம். அங்க டாக்டர் என்ன சொல்றாங்க, இல்லப்பா எங்களுடைய கையில எதுவுமே இல்லை, எல்லாம் மீறி போயிடுச்சு, இனிமேட்டு தேவனுடைய கிருபை தான் அப்படின்னு சொல்லும் போது நாம் அந்த நேரத்துல நமக்கான பொறுப்பு அங்க இல்லை, நாம எதுவுமே செய்ய முடியாது. மனிதர்கள் செய்ய வேண்டிய பொறுப்பை தாண்டி போயிடுச்சு. அப்ப நாம் தேவனை மட்டுமே சார்ந்து இருக்கோம். அப்பேற்பட்ட சூழல்ல நாம் என்ன பண்ணி ஆகணும், ஜபம் மட்டும்தான் பண்ணி ஆக வேண்டும். ஆனால் மனிதர்கள் செய்ய வேண்டிய பொறுப்புக்கு வாய்ப்பு இருக்குமானால் தேவன் அதை எதிர்பார்க்கிறார். அந்த பொறுப்பை மனிதன் செய்தால் மட்டுமே அவருடைய பலனை தருகிறவராக இருக்கிறார். இதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. உண்மைதான், நம்ம பைபிள்ல ஒரு வசனத்தை வாசிக்கிறோம், மனுஷனால் கூடாதவை யாரால கூடும், தேவனால் கூடும் என்பதை நாம் வாசிக்கிறோம். ஆனால் மனிதனால் செய்ய கூடுபவை மனிதன் செய்ய வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். பிறகு தேவன் அதற்கான பலனை தருகிறார். ஒருவேளை மனிதனால் செய்ய முடியல அப்படின்னா நாம் முழுமையாக தேவனை சார்ந்து இருக்கும் போது, ஜபத்திலே நாம் தரித்திருக்கும் போது தேவன் அங்கு ஏதாவது ஒரு காரியத்தை என்ன பண்ணுகிறார், செய்கிறவராய் இருக்கிறார் என்பதுல மாற்று கருத்து இல்லை. 2. மூன்றாவது, நாம் ஒருவேளை காலையில எழுந்திரிச்சு கிளம்பி டையெல்லாம் கட்டி அல்லது நம்ம மண்வெட்டியெல்லாம் எடுத்து கடப்பாரெல்லாம் எடுத்து
வீட்டுல ஒரு இடத்துல வச்சுட்டு நம்ம 3 வேளையும் ஜெபம் மட்டும் பண்றோம்னு வைங்க, சம்பாத்தியம் கிடைக்குமா? கிடைக்காது. அப்படி என்றால் நாம தேவன் நம்மகிட்ட என்ன எதிர்பார்க்கிறார்? நாம் உழைக்க வேண்டும், நாம் வேலை செய்ய வேண்டும். வேலை செய்யும் போது வேலை செய்வதற்கும் உழைப்பதற்கும் தேவன் பலனை தருகிறார். அந்த பலன் வழியாக நமக்கு என்ன கிடைக்கிறது? சம்பாத்தியம் கிடைக்கிறது. நீங்க கூட இப்படி சொல்லலாம், ஏன்பா தேவனே ஜெபத்தை கற்றுக் கொடுக்கும் போது அன்றாட உணவுக்காக ஜெபிக்க கற்றுக் கொடுக்கிறார் என்று சொல்லலாம். அப்ப நம்ம உணவுக்காக மட்டும் ஜெபம் பண்ணிட்டா தேவன் உணவு கொடுத்துருவாரா அப்படின்னு பார்த்தோம்னா, அதே வேதாகம் என்ன கற்றுக் கொடுக்கிறது? உழைக்காமல் உண்ணலாகாது, உழைத்துதான் சாப்பிட வேண்டும் என்று சொல்லுகிறது. நாம் உழைப்பதற்கான பலனை தேவன் தருகிறார். உபாகம் 8வது அதிகாரத்துல நாம் பார்க்கும்போது ஐஸ்வர்யத்தை சேர்ப்பதற்கும் உழைப்பதற்கான பலனை கர்த்தர் கொடுக்கிறார் என்று நாம் வாசிக்கிறோம். ஏன்னா அநேக வேளைகள் உழைக்கிறார்கள். நம்ம வீட்டை சுத்தி பாருங்க, அநேகர் கடின உழைப்பு உழைக்கிறாங்க. காலையில எழுந்திரிச்சு ஓடுறாங்க, ஒடியாறாங்க, சம்பாதிக்கிறாங்க, நேரம் இல்லாம ஓடுறாங்க. ஆனா திருப்தியா சாப்பிட முடிவதில்லை, திருப்தியாக வாழ முடியவில்லை. காரணம் அவர்களுடைய உழைப்புல என்ன இல்லை? தேவனுடைய ஆசீர்வாதமும் தேவனுடைய கிருபையும் இல்லை. ஆகையினாலே உழைத்து நாம் என்ன பண்ணுவோம்? தேவனை சார்ந்து இருக்கும் போது தேவன் அதற்கான பலனை தருகிறார். நாம இறுதியாக மிஷினரியுடைய வாழ்க்கையில கூட நாம் இந்த காரியங்களை நாம் பார்க்க முடியும். அநேக அருட்பணியாளர்கள் தங்களுடைய மிஷினரி ஊழியத்தை பல ஊர்ல போய் செய்து கொண்டிருக்கிறத நாம பார்த்திருக்கிறோம், வரலாற்றுல நாம் படிக்கிறோம். ஆனா ஒவ்வொரு மிஷினரியும் ஜெப வாழ்க்கை அவருடைய வாழ்க்கையில இருந்ததை நாம் பார்க்கிறோம். ஜெபித்தார்கள், தேவனை சார்ந்திருந்தார்கள், இதெல்லாம் நாம் வரலாற்றுல படிக்க முடிகிறது. ஆனால் அவர்கள் வெறுமன ஜெபம் மட்டுமே பண்ணவில்லை, அவர்கள் செய்த பொறுப்புகளை செய்தார்கள். உதாரணத்திற்கு அந்த தமிழகத்துல இந்தியால உடன்கட்டை ஏறுதல் என்று சொல்லி ஒரு சடங்காச்சாரம் இருந்தது. அதாவது கணவன் இறந்த பின்பு மனைவியும் என்ன பண்ணணும்? உடனே அவங்கள சாகடிச்சிடணும், அவங்க மறித்து விட வேண்டும் என்ற ஒரு காரியம் இருந்தது. அங்க இருக்கக்கூடிய மிஷனர்கள் என்ன பண்ணல? வெறுமன ஆண்டவரே இப்பேற்பட்ட காரியத்தை நீங்க மாற்றி போடுங்க என்பதை ஜெபம் மட்டும் செய்யவில்லை, அதோடு கூட அவர்கள் செய்ய வேண்டிய பொறுப்புகளையும் செய்தார்கள். அது மட்டுமல்ல, கல்வியாக இருக்கட்டும், இல்ல பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கிறதாக இருக்கட்டும், இல்ல ஒருவருக்கு கல்வியை புகுத்துறதாக இருக்கட்டும், வெறுமன தன்னுடைய அறைக்குள் இருந்து ஜெபம் மட்டும் செய்யவில்லை, தான் செய்ய வேண்டிய பொறுப்புகளில் உண்மையாக இருந்தார்கள். அங்கு அவங்க என்ன செய்தாங்க? அவங்க ஃபர்ஸ்ட் மொழியை கற்றுக்கொண்டார்கள். மொழியை கற்றுக்கொள்வதற்கு அநேக பிரயாசங்கள் எடுத்தார்கள். அந்த மொழியை என்ன பண்ணாங்க? மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அனைவருக்கும் கல்வி என்ற திட்டத்தை அவர்கள் கொண்டு வந்தார்கள். அனைவரும் சமம் என்ற ஒரு காரியத்தை அங்கு புகுத்தினார்கள். அது மட்டுமல்ல, இந்த வேதாகம் தமிழ்ல வரணும் அப்படிங்கிறதுக்காக சீகன்பாக் வெறுமன அவர் என்ன பண்ணல? ஜெபம் மட்டும் பண்ணவில்லை, ஜெபத்தோடு கூட அவருடைய பொறுப்பை செய்தார், அவருக்கு உண்டான கடமையை செய்தார். அப்பொழுது தேவன் என்ன பண்ணார்? பலன் அளித்தார். இந்த ஜெபம் என்பது நம்முடைய வாழ்க்கையில அநேக நேரத்துல நம்மள ஒரு சோம்பேறியாகவும் நாம் செய்ய வேண்டிய வேலையை செய்யாமல் இருப்பதற்கு இது ஒரு காரணமாக நாம் காட்டிட்டோம். யாராவது ஒருவன் பசியா இருக்கிறான், யாராவது ஒருவன் வறுமையில இருக்கிறான், அவனுக்கு நம்ம என்ன சொல்றோம்? நம்ம ஜெபம் பண்ணி அனுப்பிச்சு வைக்கிறோம். யாக்கோபு தன்னுடைய நிருபத்துல அதான் சொல்றாரு. என்ன சொல்றாரு? ஒருவன் பசியா உன்னிடத்துல வரான், நீ சமாதானம் போ, குளிர்ந்து பசியாரு அப்படின்னு சொல்றதுனால அவனுக்கு என்ன பிரயோஜனம்? அநேக வேளையில இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில நாம் அநேக உபவாச கூட்டத்துக்கு போறோம், அநேக நேரத்துல டிவிக்கு முன்னாடி ஜெபத்துல உட்கார்ந்து இருக்கிறோம். இந்த ஜெபத்தை நாம் எப்படிங்க பயன்படுத்துறோம்? வெறுமனே நான் செய்ய மாட்டேன் ஆண்டவரே, நான் எதுவுமே செய்ய மாட்டேன், நான் இப்படியே இருந்துருவேன், நான் வீட்டிலே உட்கார்ந்துருவேன், நான் படிக்க மாட்டேன், நான் எதுவுமே செய்ய மாட்டேன், ஆனா நீங்க எல்லாம் எனக்கு செஞ்சிடுங்கன்னா தேவன் இதை சரியாக எப்படி கையாள்வார்? சற்று யோசிக்க வேண்டியது அவசியங்க. உதாரணத்துக்கு நாம் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயா 58வது அதிகாரம் 7வது வசனம். பசி உள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும், துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்து கொள்கிறதும், வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும், உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒழிக்காமல் இருக்கிறதும் அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம். இங்கு தேவன் என்ன சொல்லுகிறார்? இந்த ஜனங்கள் உபவாசம் எடுக்கிறார்கள், ஆனா இந்த காரியங்களை செய்யவில்லை. தேவன் என்ன சொல்றாரு? வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரம் கொடு, பசியா இருக்கிறவனுக்கு சாப்பாடு கொடு, ஒடுக்கப்பட்டவனை நீ சேர்த்து கொள்ளு, அவனுக்கு மரியாதை கொடு, அவனுடைய தேவைகளை சந்தி, அதுதான் எனக்கு உகந்த உபவாசம் என்று சொல்கிறார். கிறிஸ்தவர்களாகிய நாம், கிறிஸ்தவ மக்களே, நாம் ஜெபத்தை நம் செய்யக்கூடிய செயலுக்கான மாற்றாக எப்பொழுதும் மாத்திரக்கூடாதுங்க. நான் இங்க ஜெபம் செய்யக்கூடாது, ஜெபத்துக்கு வல்லமை இல்லை, முழங்கால் படிக்கிட்டா தேவன் ஜெபத்தை கேட்க மாட்டாருங்கிறத நாங்க மையப்படுத்தவில்லை, இது சொல்லவில்லை. நாம் செய்ய வேண்டிய கடமைகளை செய்வதில்லை,
நாம் சமுதாயத்திலும் சமூகத்திலும் செய்ய வேண்டிய கடமைகளை நாம் செய்வதில்லை. அருட்பணியாளர்கள் நமக்கு முன் உதாரணமாக இருக்கிறார்கள். அருட்பணியாளர்கள் அவர்கள் செய்த கடமைகளோடு கூடிய தேவனை சார்ந்து நீதிக்குட்பட்ட காரியத்தை செய்யும் போது தேவன் பலன். நாம் மற்றவர்களுக்கு செய்வது மட்டுமல்ல, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில பாருங்க, ஆண்டவரே நான் பொய் சொல்லக்கூடாது, நான் பொய் சொல்லக்கூடாது, நான் பொய் சொல்லக்கூடாது. நம்ம மணிக்கணக்கா ஜபிக்கிறோம், நான் பாவம் செய்யக்கூடாது என்று சொல்லி. நாம் பொய் சொல்லக்கூடாது என்று ஜபித்தபடினாலே தேவன் அவருடைய கையை வச்சு நம்முடைய வாயை அடைச்சுக்குவாங்க. இல்ல, தேவன் நமக்காக பொய் சொல்லக்கூடாதுன்னு நாம் ஜெபம் பண்றோம். நாம் பொய் சொல்லக்கூடாது என்று ஜெபித்தால் நம்முடைய கடமை என்ன, நம்முடைய பொறுப்பு என்ன? நாம் பொய் சொல்லாமல் முயற்சிக்க வேண்டும். நாம் பொய் சொல்லாமல் வாழும் போது அதற்கான பலனை தேவன் தருகிறார். ஜெபம் என்பது நாம் செய்யக்கூடிய செயலுக்கும் கடமைக்கும் மாற்று அல்லங்க. நாம் செய்ய வேண்டிய கடமைகள் தேவனை சார்ந்து செய்யும் போது, தேவனிடத்துல விண்ணப்பித்து செய்யும் போது தேவன் கண்டிப்பாக பலன் அளிப்பார். நாம் அப்படிப்பட்ட ஜெபத்தை பண்ண தேவன் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.